मॉर्निंग स्टूडेंट्स, क्लास 12th स्टैंडर्ड, सब्जेक्ट इकोनॉमिक्स, लेसन सेकंड लेसन नेशनल इनकम. ओके, टुडे इंपॉर्टेंस ऑफ नेशनल इनकम. इट इज अ ग्रेट इकोनॉमी ऑफ अ कंट्री टू नो द रिलेटिव इंपॉर्टेंस ऑफ द वेरियस सेक्टर्स ऑफ द इकोनॉमी एंड देयर कंट्रीब्यूशन टुवर्ड्स नेशनल इनकम. फ्रॉम द कैलकुलेशन ऑफ नेशनल इनकम वी वुड फाइंड हाउ इनकम इज प्रोड्यूस्ड, हाउ इट इज डिस्ट्रीब्यूटेड, how much is spent, saved or taxed. Second point, to formulate the national policies such as monetary policy, fiscal policy and other policies, the proper measures can be adopted to bring the economy to the right path with the help of collecting national income data. Third point, to formulate planning and evaluate planned progress, it is essential that the data pertaining to a country gross income, output, saving and consumption from different sources should be available for economic planning. Fourth one, to build economic models both in short run and long run periods. Fifth one, to make international comparison, inter-regional comparison and inter-temporal and comparison of growth of the economy during different periods. Sixth point, to know the distribution of income for various factors of production in the country. Seventh point, to know the country's per capita income, which reflects the economic welfare of the country provided income is equally distributed. Eighth one, to arrive at many macroeconomic variables, namely tax GDP ratio and current account deficit GDP ratio, fiscal deficit GDP ratio and debit GDP ratio. Okay, now today let us see the importance of national income. So it's a very great economy of your country. The national income is idu vandha nam enna sonna nammude country ku mega periya ore great economy. First point parunga, to know the relative importance of the various sectors of the economy and their contribution towards national income, from the calculation of national income we could find how income is produced and it is distributed, how much is spent, saved or taxed. Okay, nama eppadi inda national income adha national income oda importance enna appdin solli dhaan idha nama paakrom. First point enna solra appadina, idu edhenoda enna enna point vandu idhukku vandu relative ah irukku, national income ku relative ah irukka koodiyadala enna, adanudaiya contribution enna, कैलकुलेशन नम एपी नमजिको अब एपी वो नम कंट्री कैलकुलेशन एपी अंत कैलकुलेशन इनकम मूलम नमक वो प्रोड्यूस अब नाम एपी वो डिस्ट्रिब्यूट पड़ो पड़ो सेव पड़ो टैक्स पड़ रहा पड़ो अब नेशनल इनकम नाम कैलकुलेट पड़िटो. ओके, सेकंड पॉइंट पारें, टू फॉर्मुलेट द नेशनल पॉलिसी सच एस मॉनिटरी पॉलिसी फिस्कल पॉलिसी एंड अदर पॉलिसीज. ओके, नाम नेशनल इनकम जनरेट पड़े सब पॉलिसीज फॉलो पड़िटो. ओके, पॉलिसीज अब पाती मॉनिटरी पॉलिसी फिस्कल पॉलिसी एंड अदर पॉलिसीज. ओके, the proper measures can be adopted to bring economy to the right path with the help of collecting national income data. Okay, in the policies la sonna mallaya monetary policy, fiscal policy, matra ina other policies, idu ella policies ume nam enna pandrom appadina kandipa enna pandrom collect pandrom adha vandu enna solran oru correct ana path la collect panni and data va vandu nam enna pannanum appadina adha correct ana income varakoodiya and data va correct ah nam enna seiyanum appadina produce pannirkanum. Third point, to formulate planning and evaluate planned progress, it is essential that the data pertaining to a country gross income, output, saving and consumption from different sources should be available for economic planning. Okay, in the economic planning ku nama enna la seiyana appadina adha the data pertaining to a country's gross income, output, saving, consumption. இது எல்லாத்தையுமே என்ன பண்ணனும், ஃபார்முலேட் பண்ணனும். ஃபார்முலேட் பண்ணனதோட இல்ல, அது வந்து ஃபார்முலேட் பண்ணிருக்கணும். அந்த பிளானிங் என்ன பண்ணிருக்கணும் அப்படினா எவாலுவேட் பண்ணனும். இவ்வளவு பண்ணனதுக்கு அப்புறம் தான் நாம என்ன செய்யணும் அப்படினா இந்த டிஃபரண்ட் சோர்சஸ் மூலமா நமக்கு எவ்வளவு அவேலபிள் ஃபார் எகனாமிக் பிளானிங்க்கு எவ்வளவு கிடைக்குது அப்படிங்கறது எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா மெஷர் பண்ணிருக்கணும். நெக்ஸ்ட், டு பில்ட் எகனாமிக் மாடல்ஸ் போத் இன் ஷார்ட் ரன் அண்ட் லாங் ரன். அதாவது எகனாமிக் மாடல்ஸ்ல இருக்க ஷார்ட் ரன் குறுகிய காலம், லாங் ரன் நீண்ட காலம், இந்த
இதுல வந்து ஓகே என்னென்ன செக்டார்ஸ் வந்து ஷார்ட் ட்ரெயினுக்கு வந்து என்னென்ன செக்டார்ஸ் வந்து சூட்டபிள், அதே மாதிரி லாங் ரன்னுக்கு என்னென்ன செக்டர்ஸ் சூட்டபிள் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அந்த மாடல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எக்கனாமிக் மாடல்ஸை வந்து கிரியேட் பண்ணும் பில்ட் பண்ணியிருக்கணும் டு மேக் இன்டர்நேஷ்னல் கம்பாரிசன். ஓகே அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இன்டர்நேஷ்னல் கம்பாரிசன் இன்டர் ரீஜனல் கம்பாரிசன் இன்டர்நேஷ்னல் கம்பாரிசனும் இன்டர் ரீஜனல் கம்பாரிசன் ரெண்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பேர் பண்ணணும். ஓகே அண்ட் இன்டர் டெம்பரல் கம்பாரிசன் ஆஃப் க்ரோத் ஆஃப் த எக்கனாமி டியூரிங் டிஃப்ரெண்ட் பீரியட்ஸ். ஓகே ஒவ்வொரு காலகட்டத்தில் த்ரீ மந்த் சிக்ஸ் மந்த் நைன் மந்த் டுவெல்த் மந்த் இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டார்ஸையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். எது இன்டர்நேஷ்னல் கம்பாரிசன் பண்ணி பார்க்கணும் இன்டர் ரீஜனல் கம்பாரிசன் பண்ணி பார்த்துட்டு ஓகே அதில் எப்படி க்ரோத் இருக்குது அந்த க்ரோத்துக்கு என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சேஞ்சஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா க்ரியேட் மாற்றலாம். ஓகே டு நோ த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் இன்கம் ஃபார் வேரியஸ் ஃபேக்டர்ஸ் ப்ரொடக்ஷன் இன் த கண்ட்ரி. அது மட்டும் இல்லை அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் இன்கம் அந்த இன்கம் வர்றதுக்கு என்னென்ன டிஸ்ட்ரிபியூஷன் என்னென்ன பண்ணணுமோ வேரியஸ் ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஓகே இந்த இந்த ஃபேக்டர்ஸ் வந்து நமக்கு சூட் ஆகலை அப்படின்னா இந்த காரணிகள் நமக்கு சூட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஓகே அடுத்த ஃபேக்டர்ஸ்க்கு போகிறதுக்கு நிறைய என்ன பண்ணணும் அப்படின்னா கிரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாயிண்ட் டு நோ த கண்ட்ரிஸ் பர் கேபிட்டா இன்கம் விச் ரிஃப்ளெக்ட் த எக்கனாமிக் வெல்ஃபேர் ஆஃப் த கண்ட்ரி. ஓகே தட் இஸ் ப்ரொவைடட் இன்கம் இஸ் ஈக்குவலி டிஸ்ட்ரிபியூட்டட். அதாவது என்ன சொல்றதா கண்டிப்பாக பர் கேபிட்டா இன்கம் பர் கேபிட்டா இன்கம்னா என்ன நமக்கு தெரியல டோட்டல் பாப்புலேஷன் அதாவது நம்ம என்ன செய்யறோம் நமக்கு வரக்கூடிய நேஷனல் இன்கம் பை டோட்டல் பாப்புலேஷனை டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்க போகிறது என்ன பர் கேபிட்டா இன்கம் தனிநபர் வருமானம். தனிநபர் வருமானம் என்னன்னு தெரிஞ்சுட்டு ஓகே நாம் அந்த தனிநபர் வருமான கேட்டகரியில் எவ்வளோ பேர் இருக்காங்க நம்ம அப்போ வந்து எப்படி இருக்க அபோவ் பிபிஎல்லா பிலோ பிபிஎல்லா அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணிப்போம் தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் அதாவது என்ன செய்யுது இந்த பர் கேபிட்டா இன்கம் தான் நம்ம நாட்டினுடைய எக்கனாமியை என்ன பண்ணுது அப்படின்னா ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஓகேவா அந்த இதுதான் நம்ம நம்ம வந்து நல்ல நிலைமையில் இருக்கோமா நம்ம கண்ட்ரி வந்து எப்படி இருக்குது அதர் கண்ட்ரியை கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம எந்த லெவலில் இருக்கிறோம் எந்த பிளேசஸில் இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து நிர்ணயம் பண்ணுறது எது அப்படின்னா பர் கேபிட்டா இன்கம் தான். ஓகேவா அப்போ அந்த பர் கேபிட்டா இன்கம் தான் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா நேஷனல் இன்கம்மை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஓகே நெக்ஸ்ட் டூ அரைவ் அட் மெனி மேக்ரோ எக்கனாமிக் வேரியபிள்ஸ் நேம்லி டேக்ஸ் ஜிடிபி ரேஷியோ. இப்போ மெனி நிறையா மேக்ரோ எக்கனாமிக் வேரியபிள்ஸ் நிறையெல்லாம் இருக்குது என்னென்ன பாருங்கள் டேக்ஸ் ஜிடிபி ரேஷியோ அடுத்து வந்து கரண்ட் அக்கௌண்ட் டெபிஷிட் ஜிடிபி ரேஷியோ ஃபிஸ்கல் டெபிஷிட் ஜிடிபி ரேஷியோ அண்ட் ஜிடிபி ரேஷியோ டெபிட் ஜிடிபி ரேஷியோ. ஸோ இது எல்லாமே டு அரைவ் அட் மெனி மேக்ரோ எக்கனாமிக் வேரியபிள்ஸ் இந்த வேரியபிள்ஸ் மூலமாகவும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேஷனல் இன்கம்மை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா ஸோ தென் இப்போ நமக்கு என்ன நேஷனல் இன்கம் உடைய இப்போ இம்பார்ட்டன்ஸ்லாம் நமக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சுனா ஒரு நேஷனல் இன்கம் தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து க்ரோத்தை வந்து நிர்ணயம் பண்ணுறது அது நேஷனல் இன்கம்மை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். அந்த நேஷனல் இன்கம் எது மூலமாலாம் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம் எப்படிலாம் நம்ம வந்து அதை ஜெனரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் தெரிஞ்சிட்ருக்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்கள் டிஃபிகல்ட்டிஸ் இன் மெஷரிங் நேஷனல் இன்கம். ஓகே ஒரு நேஷனல் இன்கம்மை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன எல்லாம் டிஃபிகல்ட்டிஸ் மெஷரிங் எது மூலமாலாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபர்ஸ்ட் ஒன் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேமெண்ட்ஸ் அடுத்து டிஃபிகல்ட்டிஸ் இன் அசஸிங் அண்ட் டிப்ரிஷியேஷன் அலவுன்ஸ் அன்பெய்ட் சர்வீஸ் இன்கம் ஃப்ரம் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரொடக்ஷன் ஃபார் செல்ஃப் கன்செப்ஷன் அண்ட் சேஞ்சிங் ப்ரைஸ் கேபிட்டல் கெயின்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம்ஸ். ஸோ இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு டிஃபிகல்ட்டிஸை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்களா ட்ரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ். ஓகே எப்படி நம்ம வந்து பேமெண்ட்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே ஃபர்ஸ்ட் ஒன் கவர்மெண்ட் மேக்ஸ் பேமெண்ட் இன் த ஃபார்ம் ஆஃப் pension, unemployment, allowance, subsidies, etc. So these are government expenditure. But they are not included in the national income. Okay. இப்ப government transfer of payments, சில payments என்ன பண்ணோம் நம்ம மாற்றோம் transfer பண்றோம் என்னென்னு பார்த்தீங்களா government makes என்னென்ன கவர்மெண்ட் வந்து சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்களா இந்த ஃபார்ம் ஆஃப் பென்ஷன் அதாவது என்ன பண்ணுறாங்க பென்ஷன் கொடுக்குறாங்க ஓய்வூதியம் வழங்குறாங்க இல்லையா ஓய்வூதியம் கொடுக்கறது அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்சஸ் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க வேலைவாய்ப்புகள் இல்லாமல் இருப்பாங்க அந்த வேலைவாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க ஒரு சர்டன் பீரியட் வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு மணி கொடுத்துருக்கும் அதுதான் அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்சஸ் சப்சிடிஸ் நிறைய நம்ம என்ன பண்ணுற சப்சிடிஸ்னால் எனக்கு நிறைய நல்ல திட்டங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு சில அமௌண்ட்டை வந்து சப்சிடிஸாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் தீஸ் ஆர் கவர்மெண்ட் எக்ஸ்பென் இதெல்லாமே அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் தான்.
ஓகேவா? ஆனால் இதையெல்லாம் எதில் கொண்டு வர முடியாது அப்படின்னா நேஷ்னல் இன்கம்ல கொண்டு வர முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் தான் யாருக்கு கொடுக்குறாங்க, ஃபேமிலி பென்ஷன், அதாவது மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபேமிலி பென்ஷன் ஆகவோ அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்சஸ் ஆகவோ சப்சிடிஸ் ஆகவோ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் கொடுக்குற இந்த இன்கம்மை நம்ம எதில் கொண்டு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நேஷ்னல் இன்கம்ல கொண்டு வர முடியாது. பிகாஸ் தே ஆர் பெய்ட் வித்தவுட் ஆடிங் எனி திங் டு த ப்ரொடக்ஷன் ப்ராசஸ். ஸோ இதனால என்னன்னா எந்த ஒரு உற்பத்தி ஒரு ப்ரொடக்ஷன் ப்ராசஸில் இது வந்து என்ன ஆகிறதுல ஆட் ஆகிறது இல்லை. ஸோ தட் அதனால இது எதில் நம்ம கால்குலேட் பண்ண முடியாது, நேஷ்னல் இன்கம்ல கால்குலேட் பண்ண முடியாது. அப்போ இது ஃபர்ஸ்ட் டிஃபிகல்டிஸ். ஓகே, டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம் நம்ம, ஃபர்ஸ்ட் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, செகண்ட் பார்த்தீங்களா, டிஃபிகல்டிஸ் இன் அசஸிங் டிப்ரிசியேஷன் அலவுன்சஸ். ஓகே, டேமேஜஸ் ரிப்பேர் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சார்ஜஸ் ஃப்ரம் த நேஷனல் இன்கம் இஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க். இட் ரெக்வயர்ஸ் ஹை டிகிரி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் டு அசஸ் டிப்ரிசியேஷன்ஸ் அலவுன்ஸ் அண்ட் அதர் சார்ஜஸ். ஓகே, இப்போ நம்ம டிஃபிகல்ட் இன் அசஸிங் டிப்ரிசியேஷன் அலவுன்ஸ்னா என்னது, அதாவது டிப்ரிசியேஷன் தேய்மானம் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த தேய்மானம் ஆகிறதுக்கு நம்ம கொடுக்குற அந்த அலவுன்சஸ் இதெல்லாம் என்ன பண்ண முடியாதுன்னா நேஷனல் இன்கம்ல வந்து மெஷர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எதுலலாம் பாருங்க, எதுக்கெல்லாம் நமக்கு வந்து டிடக்ஷன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு பாருங்க, த டிடக்ஷன் ஆஃப் டிப்ரிசியேஷன்ஸ் அலவுன்சஸ். ஓகே, ஒரு பொருள் தேய்மானம் அடையுது, ஒரு மெஷினரிஸோ இல்லை ஏதோ ஒன்று தேய்மானம் அடையுது அது. நெக்ஸ்ட் ஆக்சிடென்டல் டேமேஜஸ். ஓகே, ஆக்சிடென்ட் ஆகி அதில் அது அந்த டேமேஜஸ். நெக்ஸ்ட் ரிப்பேர் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சார்ஜஸ். ரிப்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பதிலாக வேறு ஒன்று நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நேஷ்னல் இன்கம்மை வந்து என்ன பண்ணாது, ஒரு ஈஸியான ஒரு டாஸ்க், அந்த நேஷ்னல் இன்கம்குள்ளே இதை கொண்டு வரவே நம்ம முடியாது. ஓகேவா? ஏன்னா இட் ரெக்வயர்ஸ் ஹை டிகிரி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் டு அசஸ் த டிப்ரிசியேஷன்ஸ் அலவுன்ஸ் அண்ட் அதர் சார்ஜஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்களா, அன்பெய்டு சர்வீஸ். நம்ம எதுக்கெல்லாம் அமௌண்ட் வந்து தரமாட்டோம், அன்பெய்டு சர்வீஸ், அது எதுக்கெல்லாம் அன்பெய்ட் கவர்மெண்ட் பார்த்தீங்களா, சில இதுக்கெல்லாம் இது பண்ண முடியாது, அது என்னென்ன அப்படிங்கிறது அந்த அன்பெய்டு சர்வீஸில் பார்க்கலாம். ஏ ஹவுஸ் ஒய்ஃப் ரெண்டர்ஸ் ஏ நம்பர் ஆஃப் யூஸ்ஃபுல் சர்வீசஸ் லைக் ப்ரிப்ரேஷன் ஆஃப் மீல், சர்விங், டெய்லரிங், மெண்டிங், வாஷிங், கிளீனிங், பிரிங்கிங் அப் சில்ட்ரன் எக்ஸெட்ரா. ஷீ இஸ் நாட் பெய்ட் ஃபார் தம் அண்ட் ஹர் சர்வீஸ் அண்ட் நாட் டைரக்ட்லி இன்க்ளூடட். ஸோ இப்போ வந்து எதுக்கெல்லாம் வந்து அன்பெய்ட் சர்வீஸ் சொல்கிறோம் அப்படின்னு இப்போ தெரியுதா? அதாவது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற உங்கள் அம்மாவோ இல்லை யாரோ தாத்தாவோ பாட்டியோ யாரோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே அன்பெய்ட் சர்வீஸ் தான். அம்மா என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வாஷிங் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்து. ஆனால் இது எல்லாமே எதில் வர்றது இல்லை அப்படின்னு சொன்னால் அன்பெய்ட் சர்வீஸில் தான் இது எல்லாமே வராது. பட் இதை நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வந்து ஒரு சர்வெண்ட்டை வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள், சர்வெண்ட்டை வச்சு ஒர்க் பண்ணி பார்த்தா ஒவ்வொன்றுக்கும் நம்ம என்ன பண்ணணும், தனித்தனியாக அவங்களுக்கு அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கும், நம்ம வீட்டில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இதையெல்லாம் செய்யறதில்ல, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறதில்ல, அவங்களுக்கு நம்ம வந்து சேலரியோ இல்லை மற்ற எந்த ஒரு அலவன்சஸோ நம்ம எதுவுமே நம்ம தரதில்லை. அப்போ அவங்க செய்யக்கூடிய அந்த வேலை அன்பெய்டு சர்வீஸ் இது வந்து எதில் நம்ம கால்குலேஷன் பண்ணுறதில்லை அப்படின்னா நேஷ்னல் இன்கம்ல கால்குலேஷன் பண்ணுறதில்லை. அப்போ இது வந்து ஒன் ஆஃப் த டிஃபிகல்டிஸ் தான். அதாவது செல்ஃப் சர்வீஸ், அந்த என்னெல்லாம் செல்ஃப் சர்வீஸ் பண்ணுறோமோ அந்த செல்ஃப் சர்வீஸ் எல்லாம் இப்போ நம்ம ஒரு ஹோட்டல் வச்சுருப்போம், ஹோட்டல் இப்போ ஒரே ஒரு டீ கடைக்காரர் வச்சுருக்கிற வச்சுருப்பாங்க, அவரே என்ன பண்ணுவார், டீ மாஸ்டராகவும் அவரே வந்து ஆக்ட் பண்ணுவார், அதே மாதிரி ஒரு அந்த அமௌண்ட் மணி எல்லாம் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பில் கலெக்டராகவும் அவரே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, அப்புறம் அந்த வெசல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணுறவராகவும் அவரே இருப்பார். அப்போ அவருடைய சர்வீஸ் அந்த இடத்துல என்ன ஆகாது அப்படின்னா, இதில் வந்து என்ன ஆகாது அப்படின்னா அமௌண்ட் நேஷ்னல் இன்கம் வந்து அது கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் இதுக்கு நம்ம ஒவ்வொரு சர்வெண்ட்டை வச்சுமா தனித்தனியாக என்ன பண்ணியிருப்போம், அமௌண்ட் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகே, அப்போ இந்த இடத்துல அவங்களுடைய சர்வீஸையோ இல்லை அவங்க மூலமாக கிடைக்கிற அந்த இன்கம்மையோ நம்ம என்ன பண்ணிட முடியாதுன்னா நேஷ்னல் இன்கம்ல வந்து கால்குலேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறோம். இதுவே ஒரு செக்டார், ஒரு கவர்மெண்ட் செக்டார் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மோட்டல் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மோட்டல் ஹைவேல ஒரு மோட்டல் நடத்தினா அங்கே பார்த்தீங்களா ஒரு காஃபி ஒரு டீ ரெஸ்டாரண்ட் ஆர் காஃபி டே அந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்களா, ஒரு குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு 4 or 5 members வந்து தேவைப்படுவாங்க. யாரெல்லாம் ஃபஸ்ட்டு தேவைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இருந்தீங்களா, மேனேஜர் அப்படின்னு ஒருத்தர் அவங்க கண்டிப்பாக வந்து ரெக்குயர்மெண்ட் தேவையாக இருக்கும். அப்புறம் அப்பார்ட் தட் மேனேஜரை தாண்டி பில் கலெக்ட் பண்ணுறதுக்கு அவர் ஒருத்தர் இருப்பாங்க, சர்வ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, மாஸ்டர் ஒருத்தர் இருப்பாங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு சர்வெண்ட் வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு 5 members வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல தேவைப்படும். அப்போ அந்த 5 members உண்டான சேலரி எல்லாத்தையுமே என்ன பண்ணும், கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நாம் தனி மனிதனாக செல்ஃப் சர்வீஸாக நம்ம செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக பண்ணும் பொழுது நம்ம ஒருத்தரே என்ன செய்கிறோம் அப்படின்னா எல்லா விதமான அந்த 5 பேர் செய்யக்கூடிய வேலையும் நம்ம ஒருத்தரே செஞ்சிட்ருக்குறோம். அப்போ இது வந்து ஒரு ஒன் ஆஃப் த டிஃபிகல்ட்டிஸ். நெக்ஸ்ட் இன்கம் ஃப்ரம் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ். ஓகே, இல்லீகலாக
சட்டத்திற்கு புறம்பான வழியில் வரக்கூடிய வருமானங்கள். ஸோ இன்கம் ஏர்ன் த்ரூ இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் லைக் கேம்பிளிங், ஸ்மக்லிங், இல்லிஷியட் எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் லிக்கர் எக்ஸெட்ரா, இட் இஸ் நாட் இன்க்ளூடட் இன் நேஷனல் இன்கம். ஓகே, சச் ஆக்டிவிட்டீஸ் ஹாவ் வேல்யூ அண்ட் சாட்டிஸ்ஃபை த வாண்ட்ஸ் ஆஃப் த பீப்புள், பட் தே ஆர் நாட் கன்சிடர் அஸ் ப்ரொடக்டிவ் ஃப்ரம் த பாயிண்ட் ஆஃப் வியூ ஆஃப் த சொசைட்டி. ஓகே, இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அந்த சட்டத்திற்கு புறம்பான வழியில் வரக்கூடிய வருமானங்களையும் நம்ம எதில் சேர்த்த முடியாதுன்னா நேஷனல் இன்கம்ல சேர்க்க முடியாது. எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க எக்ஸாம்பிள், அதாவது கேம்பிளிங் சூதாட்டத்தின் மூலமாக சேர்த்தக்கூடியது, அப்புறம் ஸ்மக்லிங் கடத்தல் மூலமாக சேர்த்தக்கூடியது, லிக்கர், ஓகே லிக்கர் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானம், இது எல்லாத்தையுமே நம்ம எதில் சேர்த்த முடியாதுன்னா நேஷனல் இன்கம்ல கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. ஸோ இது எல்லாமே என்ன இதில் கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸோட என்ன பண்ணுறாங்க வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபார் செல்ஃப் கன்சப்ஷன் அண்டு சேஞ்சிங் ப்ரைஸ். ஓகே, த ஃபார்மர்ஸ் கீப் எ லார்ஜ் போர்ஷன் ஆஃப் ஃபுட் அண்ட் அதர் குட்ஸ் ப்ரொடியூஸ் அண்ட் த ஃபார்ம் ஃபார் செல்ஃப் கன்சப்ஷன். The problem is whether the part of the produce which is not sold in the market can be included in national income or not. Okay. அடுத்து என்ன difficulties அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பாருங்க, production for self-consumption, அதாவது தானாக உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள்கள், and changing price. இது யாருக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்கன்னா ஒரு ஃபார்மரை தான் சொல்கிறாங்க. ஃபார்மர் அவருடைய வயலில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு பொருள் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு, ஒரு வெஜிடபிள்ஸோ இல்லை வேற ஏதோ கிரைண்ட்ஸோ ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. ப்ரொடக்ஷன் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரே கொண்டு போய் மார்க்கெட்டில் எல்லா வேலையும் அவரே வந்து செய்கிறார். அப்போது அங்கே அவருக்கு உண்டான அந்த விஷயத்தை என்ன பண்ண முடியல அப்படின்னா நேஷனல் இன்கமில் வந்து இன்க்ளூட் பண்ண முடியலை. ஓகே, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ஒன், கேபிட்டல் கெயின். ஓகே, த ப்ராப்ளம் ஆல்சோ அரைஸ் வித் ரிகார்ட் டு கேபிட்டல் கெயின்ஸ். கேபிட்டல் கெயின் அரைஸ் வென் எ கேபிட்டல் அசட் சச் அஸ் எ ஹவுஸ் அதர் ப்ராப்பர்ட்டி ஸ்டாக்ஸ் ஆர் ஷேர் எக்ஸெட்ரா இஸ் சோல்ட் அட் ஹையர் ப்ரைஸ் தென் வாஸ் பெய்ட் ஃபார் இட் அட் த டைம் ஆஃப் பர்ச்சேஸ். ஸோ கேபிட்டல் கெயின்ஸ் ஆர் எக்ஸ்க்ளூடட் ஃப்ரம் நேஷனல் இன்கம். ஓகே, அடுத்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா கேபிட்டல் கெயின், அந்த கேபிட்டல் மூலமாக நாம் வந்து ஒரு அமௌண்ட் மிகப்பெரிய நம்ம மூலதனத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த லாபம், ஓகே அந்த மூலதனத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த லாபத்தை நம்ம என்ன பண்ணுறதில்லை அப்படின்னு சொன்னால் நேஷனல் இன்கமோடு அதை நாம் ஆட் பண்ணுறதில்ல. ஓகேவா, அதை சொல்ல ப்ராப்ளம் ஆல்சோ அரைஸ் வித் ரிகார்ட் டு கேபிட்டல் கெயின்ஸ். ஓகேவா, ஸோ த கேபிட்டல் கெயின் அரைஸ் வென் எ கேபிட்டல் அசட் சச் அஸ் ஹவுஸ் அண்ட் அதர் ப்ராப்பர்ட்டி ஸ்டாக் ஆர் ஷேர் எக்ஸெட்ரா. ஓகே, அது கேபிட்டல் கெயின் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய மூலதனத்தை பயன்படுத்தி நம்ம ஒரு அசட் ஒரு சொத்துக்கள் வாங்கியோ இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ இல்லை நம்ம வேற ஏதாவது வழிகள் மூலமாக நமக்கு வந்து இன்கம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த இன்கம் என்ன பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து நேஷனல் அதே மாதிரி அதை வாங்கின அதை வந்து நம்ம வந்து ஒரு ஹையர் ப்ரைஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம் சோல்டு விற்கிறோம், விற்கிற ரிசோர்ஸ் அதை வந்து என்ன பண்ணுறதில்ல அப்படின்னா ஒரு நேஷனல் இன்கமோட நம்ம வந்து அதாவது இதெல்லாமே டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்றாங்க. டிஃபிகல்ட்டிஸ் இஸ் மெஷரிங் நேஷனல் இன்கம். ஓகே, டிஃபிகல்ட்டிஸ்னால் இதையெல்லாம் மெஷர் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் நம்ம விற்கிறோம் ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது யாருமே என்ன சொல்ல மாட்டாங்கன்னா ஒரு கரெக்டான ரேஷியோவை சொல்ல மாட்டாங்க, நான் இவ்வளோ அமௌண்ட்டு தான் நான் சேல் பண்ணேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம கவர்மெண்ட்க்கு வந்து டாக்ஸஸ் கட்டணும் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்திங்கன்னா நிறைய சொல்லவே மாட்டாங்க. அப்போது இதையெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கெயின் எல்லாம் எதில் வர்றதில்லை அப்படின்னா டிஃபிக் நேஷனல் இன்கம்மை வந்து மெஷர் பண்ணதில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம், புள்ளி விவர கணக்கு. அந்த புள்ளி விவரங்களும் பார்த்திங்களா என்னென்னா நிறைய நேரங்கள் என்னாகும் அப்படின்னா தவறும், நமக்கே அது நல்லா தெரியும். ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டில் வந்து இந்த மான்சூனை நம்பி இருக்கிறது நிறைய மேட்டர்ஸ் அப்படி தான், இன்றைக்கு ஒன்று நடக்கும் நாளைக்கு ஒன்று அதை வந்து என்னாயிரம் கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்போ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளமும் என்ன பண்ணுது அப்படின்னா நேஷனல் இன்கம்மை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு நிறைய ஒரு டிஃபிகல்ட்டிஸை தான் அதுவுமே க்ரியேட் பண்ணுது. ஓகே, ஸோ தேர் ஆர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம் டூ கிரேட் கேரிஸ் ரெக்வயர் டு அவாய்ட் டபுள் கவுண்டிங். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளத்தில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க, இந்த டபுள் கவுண்டிங் சிஸ்டம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டபுள் கவுண்டிங் காட்டனாக இருக்கும்பொழுது ஒரு டேக்ஸ் போடுவான், அதுவாக என்ன பண்ணுவான் அந்த யான் வரும் யானுக்கு வரும்பொழுது ஒரு டேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து அது கிளாத்தாக ரெடிமேட் ஷாப்பாக போடும்போது ஒரு டேக்ஸு, இந்த மாதிரி நிறைய போட்டே வரும் இல்லையா. ஸோ இது எல்லாமே என்ன சொல்கிறோம்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம், மிகப்பெரிய ஒரு
ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா, அது என்னென்ன என்னென்ன ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம்னா என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஒன் பை ஒன். ஃபர்ஸ்ட் ஒன், அக்யூரேட் அண்ட் ரிலையபிள் டேட்டா ஆர் நாட் அடக்வேட் அஸ் ஃபார்ம் அவுட்புட் இன் த சப்சிஸ்டன்ஸ் செக்டார் இஸ் நாட் கம்ப்ளீட்லி இன்ஃபார்ம். இன் அனிமல் ஹஸ்பண்டரி தெர் ஆர் நோ அத்தன்டிக் ப்ரொடக்ஷன் டேட்டா அவைலபிள். அதாவது என்ன சொல்ல, அக்யூரேட் அண்ட் ரிலையபிள் டேட்டா, ரொம்ப அக்யூரேசியான ஒரு ரிலையபிள் டேட்டாவை நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா கரெக்டாக கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொன்னால், அனிமல் ஹஸ்பண்டரி கால்நடை வளர்ப்பு, இப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், ஒரு கவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரே மாதிரியாக மில்க் ப்ரொடக்ஷனை வந்து நமக்கு என்ன பண்ணாது, தராது. ஒரு நாளைக்கு என்ன பண்ண, ப்ரொடக்ஷன் அதிகமாக கொடுத்துருக்கு, ஒரு நாளைக்கு வந்து கம்மியாக கொடுக்கலாம். ஸோ தட் அப்போ இந்த இடத்துல நம்மளால் என்ன சொல்ல முடியாது, அக்யூரேட் அண்ட் ரிலையபிள் டேட்டாவை நம்மளால் கண்டிப்பாக வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக என்ன பண்ணலாம், மந்த்லிக்கு எவ்வளோ லிட்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம் நம்பர் ஒன். செகண்ட் ஒன் பாருங்கள், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் கஸ்டம் எக்ஸெட்ரா ஆல்சோ கிரியேட் ப்ராப்ளம் இன் கம்ப்யூட்டிங் எஸ்டிமேட். அடுத்து பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் அண்ட் கஸ்டம்ஸ் பழக்க வழக்கங்கள், இதுவுமே என்ன பண்ண முடியாதுன்னா, ஒரு அக்யூரேட் டேட்டாவை கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. தேர்ட், பீப்புள் இன் இந்தியா ஆர் டிஃப்ரெண்ட் டு த அஃபீஷியல்ஸ் என்கொயரிஸ் தே ஆர் மோஸ்ட் கேசஸ் நான் கோஆப்ரேட்டிவ் ஆல்சோ. ஓகே, ஸோ இது என்னென்னா, பீப்புள் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரிலீஜியன்ஸ் டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளால் ஒரு குறிப்பிட்ட டேட்டா இதுதான் அப்படின்னு நம்மளால் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸே சொல்லலாம் இல்லையா, ஆல் ஓவர் த இந்தியா ஃபுல்லாக ஒரு டைப் ஆஃப் லாங்குவேஜ் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம் இல்லை. அப்போ இதுவுமே என்ன பண்ணுனா, மிகப்பெரிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட், மோஸ்ட் ஆஃப் த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஸ்டாஃப் ஆர் அன்ட்ரெயின் அண்ட் இன்எஃபிஷியண்டாக. முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஸ்டாஃப் எல்லாமே எப்படி இருக்காங்க அப்படின்னா, அதாவது வந்து அதாவது நல்ல ஒரு அன்ட்ரெயின்டு. ஓகே, அன்ட்ரெயினாக என்ன இருந்தால், ஒரு ட்ரைனிங் இல்லாமல் நிறைய ஸ்டாஃப் வந்து வராங்க. அவங்கள உள்ள அந்த தொழிலில் நாம் நுழைக்கும் பொழுது என்ன பண்ணாலும் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி இன்எஃபிஷியன்ட், நல்ல திறமையற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. திறமையானவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காம வேறு செக்டர்ஸ்க்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, போயிடுறாங்க. ஆனால் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கிறவங்க வந்து திறமை இல்லைனாலும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, உள்ளே வந்து நுழைஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறேன். தீஸ் ஆர் ஆல் டிஃபிகல்ட்டிஸ் பார்த்தோம். ஓகேவா, என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் பார்த்தோம், டிஃபிகல்ட்டிஸ் இன் மெசரிங் நேஷனல் இன்கம்ல பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ், டிஃபிகல்ட்டிஸ் இன் அசஸிங் டிப்ரிசியேஷன் அலவுன்ஸ், அன்பெய்ட் சர்வீஸ், இன்கம் ஃப்ரம் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், ப்ரொடக்ஷன் ஃபார் செல்ஃப் கன்சப்ஷன் அண்ட் சேஞ்சிங் ப்ரைஸ், கேபிட்டல் கெயின்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராப்ளம். தீஸ் ஆர் ஆல் டிஃபிகல்ட்டிஸ் இன் மெஷரிங் நேஷனல் இன்கம். ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்களா, அக்கௌண்டிங் இன்கம் அண்ட் சோஷியல் அக்கௌண்டிங். ஓகே, அதாவது நேஷனல் இன்கம் அண்ட் சோஷியல் அக்கௌண்டிங், தேசிய வருமானமும் அது எப்படி வந்து அக்கௌண்டபிள் ஆகுது. ஓகேவா, நம்ம சோஷியலோட நம்மளுடைய சமூகத்தோட எப்படி வந்து அக்கௌண்டபிள் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறது தான் நெக்ஸ்ட் டாபிக். ஓகேவா, இந்த டைப்பில் பார்த்தீங்களா, அண்டர் திஸ் அக்கௌண்டிங் மெத்தட் த ட்ரான்சாக்ஷன் அமங் வேரியஸ் செக்டர்ஸ் அட் திஸ் ஃபர்ம் ஹவுஸ் ஹோல்ட் கவர்மெண்ட். சரி, இந்த அக்கௌண்டிங் நம்ம சொன்ன அக்கௌண்டபிலிட்டி, இதில் வந்து என்னென்ன ட்ரான்சாக்ஷன்ஸ் எப்படி என்னென்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா, ட்ரான்சாக்ஷன்ஸ் அம்மா, அதாவது நம்ம என்ன பண்ண ட்ரான்சாக்ஷன் பண்ணுறோம், என்னென்ன மெத்தடில் ட்ரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, ஃபர்ம்ஸ், ஒரு குடும்பங்கள், ஒரு என்டர்பிரைசஸ், ஒரு நிறுவனங்கள் மூலமாகவோ, அல்லது பார்த்தீங்களா ஹவுஸ் ஹோல்டு வீட்டு உபயோகம், கவர்மெண்ட், இந்த செக்டர்ஸ் மூலமாக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சோஷியல் அக்கௌண்டிங்கை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம், ஃபர்ம்ஸ். So, firms undertake productive activities, thus they are all organizations which employ the factors of production to produce goods and services. Okay, firms என்ன சொல்லி enterprises or குழுமங்கள் சொன்னால், இந்த குழுமங்கள் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிறைய ப்ரொடக்டிவ் ஆக்டிவிட்டீஸ், உற்பத்தியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய விகிதங்களில் வந்து நம்ம பெருக்கிட்டுருக்குறோம். ஓகேவா, அப்போ எல்லா ஆர்கனைசேஷன் எல்லா அமைப்புகளும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, எம்ப்ளாய் ஃபேக்டர்ஸ், ஒருத்தருக்கு வந்து என்ன கிடைக்குது, ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டு, ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து உருவாகுது. ஓகே, அதாவது அது மட்டும் எம்ப்ளாய் ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் அண்ட் ப்ரொடியூஸ் கூட்ஸ் அண்டு சர்வீசஸ். ஓகே, பொருள்களை உற்பத்தி மட்டும் பண்ணலை, சர்வீஸ் பண்ணுறோம். சர்வீஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு இது மூலமாக கிடைக்குது. அப்போ இது வந்து ஒரு சோஷியல் அக்கௌண்டிங் தான். நம்ம ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும்தான் எடுக்கிறோம், ஆனால் இந்த ஒரு கான்செப்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனோட என்ன பண்ணால், உற்பத்தியோட என்ன பண்ணால், சர்வீஸையும் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இன்க்ளூட் பண்ணுறோம். அந்த சர்வீஸ் மூலமாக என்ன கிடைக்குது அப்படின்னா, நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணுறோம். இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸால் நமக்கு நேஷனல் இன்கம் லெவல் வந்து ரைசஸ் வந்து ஆகுது. நெக்ஸ்ட், ஹவுஸ் ஹோல்டு. த ஹவுஸ் ஹோல்ட் ஆர் கன்சியூமிங் என்டிட்டிஸ் அண்ட் ரெப்ரசன்ட் த ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஹூ ரிசீவ் பேமெண்ட் ஃபார் சர்வீஸ் ரெண்டர் பை தம் to firms. Household consume the goods and service they are produced by the firms. Okay, household, வீட்டு,
அந்த வீட்டு உபயோகத்துக்கு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாம் எப்படி பண்ணுறோம், ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். நம்ம வீட்டு உபயோகத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து உற்பத்தி ஃபேக்டர்ஸ், அதாவது ப்ரொடக்ஷன் மூலமாக உற்பத்தி பண்ணுறோம். அடுத்து வி ரிசீவ், அதை என்ன பண்ணுறோம், வாங்குகிறோம். வாங்கி என்ன பண்ண போகிறோம், பேமெண்ட் ஃபார் சர்வீஸ். நம்ம வாங்குறதுக்கு சும்மா வாங்கிட முடியாது, டெஃபினட்டாக என்ன கொடுக்கணும், பேமெண்ட் கொடுக்கணும். அந்த பேமெண்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், அதை வந்து ஒரு சர்வீஸ், ஒரு சர்வீஸ்ன்னு தான் சொல்லணும் இல்லையா, சேவைகள், சேவைகள் மூலம்தான். சேவைனா ஃப்ரீ சர்வீஸ் நினைக்கக்கூடாது. எல்லாத்தையுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டீச்சர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த டீச்சர்ஸுமே என்ன சொல்கிறோம், சர்வீஸ் தான். எந்த டீச்சரும் சும்மா ஒர்க் பண்ண மாட்டாங்க, எந்த டாக்டர் சும்மா ஒர்க் பண்ண மாட்டாங்க. இது எல்லாமே சர்வீஸ் லிஸ்ட்டில் வந்தாலும் அது மூலமாக என்ன பண்ணணும், ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் சர்டன் இன்கம் வந்து கிடைக்குது. ஏன்னா அவங்களுடைய லைஃபை வந்து லீட் பண்ணுறதுக்கு. அப்போ அதை நம்ம என்ன சொல்கிறோம், சர்வீஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த சர்வீஸ் மூலமாக நமக்கு என்ன கிடைச்சிட்ருக்கு அப்படின்னா, இன்கம் கிடைக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட், இது எல்லாமே என்ன பண்ணுது, ஏர் இந்த ஃபேர்ம்ஸ் மேக் பேமெண்ட் டு ஹவுஸ் ஹோல்டு ஃபார் த சர்வீஸ். ஓகே, இந்த ஃபேர்ம்ஸ், இந்த குழுமங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மேக் பேமெண்ட், அதாவது அவங்க ஒரு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருள்களை ஹவுஸ் ஹோல்டு மூலமாக கொடுத்து என்ன பண்ணுறாங்க, சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இது ரெண்டுமே எப்படி இருக்குது அப்படின்னா, ஒன்றை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, ஃபேர்ம்ஸ்னால் என்ன சொன்னால் என்டர்பிரைசஸ், அந்த என்டர்பிரைஸ் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பொருளை ப்ரொடக்ஷன் பண்ணோம். ப்ரொடக்ஷன் பண்ண பொருள்களை என்ன பண்ணுறோம், ஹவுஸ் ஹோல்டு செக்டாருக்கு அனுப்புகிறோம். அந்த ஹவுஸ் ஹோல்டு செக்டர் மூலம் எகைன் என்ன கிடைக்குது, பேமெண்ட் நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோம். அப்போ இது ரெண்டுமே என்ன சொல்கிறோம், ஒன்றோட ஒன்று வந்து கண்டிப்பாக டிபெண்டாக தான் இது வந்து இருந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நெக்ஸ்ட், கவர்மெண்ட் செக்டர். ஓகே, த கவர்மெண்ட் செக்டர் ரெஃபர்ஸ் டு த எக்கனாமிக் டிரான்சாக்ஷன்ஸ் ஆஃப் பப்ளிக் பாடிஸ் அட் ஆல் லெவல்ஸ், சென்டர், ஸ்டேட் அண்டு லோக்கல். ஸோ இந்த ஒர்க்கர் கன்சர்னிங் சோஷியல் அக்கௌண்டிங் அண்ட் எடே அண்ட் பீகாக் ஹவ் டிஃபைன்ட் கவர்மெண்ட் ஆஸ் எ கலெக்டிவ் பர்சன் தட் பர்ச்சேசஸ் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ஃப்ரம் ஃபேர்ம்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டர், கவர்மெண்ட்டினுடைய உதவி என்ன, அல்லது அவங்களுடைய வேலை என்ன, கவர்மெண்ட் செக்டாருடைய வேலை என்னன்னு சொல்லி பார்க்குறோம். இது அவங்க எல்லா எக்கனாமிக் டிரான்சாக்ஷன்ஸையும் கவர்மெண்ட்டினுடைய ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது என்ன சொன்னால், ஆல் லெவல், எல்லா லெவல்லையும் கவர்மெண்ட்டினுடைய ரோல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது ஸ்டேட் லெவலாக இருந்தாலும் சரி, சென்டர் லெவலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டினுடைய ரோல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்க தான் ஒரு ரிசோர்ஸஸை இவ்வளவு நீங்கள் பயன்படுத்துங்கன்னு அவங்க தான் சொல்ல முடியும், அவங்க தான் இவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். ஒரு ப்ரைஸ் கேட்டகரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுற விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, எல்லா விஷயங்களும் எதில் அடங்கியது அப்படின்னா, கவர்மெண்ட் செக்டார்ஸ் தான் இது எல்லாமே இன்க்ளூட் ஆகிடுது. ஓகேவா? அப்போது அந்த கவர்மெண்ட்டை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கலெக்டிவ் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண. அப்போ கவர்மெண்ட்டை என்னன்னு சொல்கிறாங்க, ஒரு கலெக்டிவ் பர்சன். ஓகே, நம்ம என்ன தான் நம்ம வந்து ஒரு என்டர்பிரைசஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணி எல்லாம் பண்ணாலும், அந்த பர்டிகுலர் என்டர்பிரைசஸே கொண்டு போய் அந்த கூட்ஸை என்ன பண்ண முடியாது, பப்ளிக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. அது கவர்மெண்ட்டினுடைய, ஏன்னா இந்தியா மாதிரி லார்ஜஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் கவர்மெண்ட்டினுடைய ரோல் வந்து ரொம்ப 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 வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ தட் நம்ம இந்த இப்படி பர்ச்சேஸ் பண்ணுற இந்த பொருள் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் இதில் கெயின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, டாக்ஸேஷன். ஓகேவா? அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்க, ஒன்று ஈச் அண்ட் எவ்ரி குட்ஸ், ஒவ்வொரு சின்ன சின்ன பொருள்களையும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மேட்ச் பாக்ஸில் இருந்து நைட் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ட்ரிங்க் பண்ணுற மில்க் வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டாக்ஸ் பே பண்ணிட்டுருக்கோம். ஒரு டைரக்ட் டாக்ஸஸாகவோ அல்லது இன்டைரக்ட் டாக்ஸஸ் மூலமாகவோ நம்ம என்ன பண்ணுறோம், பே பண்ணுறோம். இந்த பே பண்ணுற இன்கம் தான் கவர்மெண்ட்க்கு என்ன இருக்குது, முக்கியமான ஒரு இன்கமாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகேவா? ஸோ தட் அதனால தான் கவர்மெண்ட்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கலெக்டிவ் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஃபிஸ்கல் மீன்ஸ், ஃபிஸ்கல்னால் என்ன சொல்கிறோம், பொருளாதார ஃபிஸ்கல் பாலிசி அப்படின்னு சொன்னால், ஃபிஸ்கல் பாலிசி அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி விஷயங்களில் தான், அதாவது ஃபிஸ்கலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்காது. நீங்கள் அடுத்து வரப்போகிற லெசன், 11th லெசன் அது 10th லெசன்லாம் ஃபிஸ்கல் பாலிசியை பற்றி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்களா, ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு செக்டர். ஓகே, இந்த வேர்ல்டு ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இட் ரிலேட்ஸ் டு இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக் டிரான்சாக்ஷன் ஆஃப் த கண்ட்ரி, இட் கண்டைன்ஸ் இன்கம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் டிரான்சாக்ஷன், எக்ஸ்டர்னல் லோன் டிரான்சாக்ஷன் அண்ட் அலைன் ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம் அண்ட் பேமெண்ட். ஓகே, ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு செக்டர். ஓகே, இது எல்லாம் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து இந்தியாவுக்குள்ளே பார்த்தோம். இதை தாண்டி வேர்ல்டு லெவலில், உலக லெவலில் பார்க்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய குட்ஸை இம்போர்ட் பண்ணுறோம், அட் த சேம் டைம் நம்மளுடைய இம்போர்ட்டும் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். இந்த செக்டர்ஸ் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்கம். ஓகேவா? இதையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்டு செக்டர். இது எல்லாம் எதில் வருதுன்னு சொன்னால், சோஷியல் அக்கௌண்டிங் அண்டு செக்டார். ஓகே, நமக்கு வந்து சோசியல் அக்கௌண்டிங் மூலமாக என்னென்ன செக்டார்ஸ் மூலமாக நம்ம இன்கம் எல்லாம் நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் தான். நம்ம இம்போர்ட் பண்ணாலும் நமக்கு வந்து என்னது இன்கம் தான், எக்ஸ்போர்ட் பண்ணாலும்
நமக்கு வந்து இன்கம் தான். ஆனால் பொதுவாக நம்ம என்ன டைப் ஆஃப் ட்ரேடில் இருக்கணும் அப்படின்னா பேலன்ஸ்டு ட்ரேடில் நம்ம வந்து இருக்கணும். ஓகேவா, இம்போர்ட்டும் எக்ஸ்போர்ட்டும் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரே ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, நம்ம வந்து அது பேசிக்கலாம் இந்தியா பார்த்தீங்கன்னா அன்பேலன்ஸில் தான் இருக்கிறோம். ஓகே, அன்பேலன்ஸில் இருந்தாலும் பேலன்ஸ்டு ட்ரேடு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஓகே, நெக்ஸ்ட் கேபிட்டல் செக்டர். So the capital sector refers to saving and investment activities. It includes the transactions of bank, insurance, corporation, financial houses and other agencies of the money market. So these are not included under firms. These agencies merely provide financial assistance to the firm's activities. Okay, next capital sector. முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா மூலதனம் மூலதனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, இதெல்லாமே பார்த்தீங்களா சேவிங்கில் தான் இந்த கேபிட்டல் செக்டர் பார்த்தீங்களா, அதாவது சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் தான் இந்த கேட்டகரி வருது. எது அப்படின்னா இந்த கேபிட்டல் செக்டர். ஓகே, இது எதெல்லாம் பாருங்கள், டிரான்சாக்ஷன் ஆஃப் பேங்க். நம்ம எல்லாத்தையுமே என்ன பண்ணுறோம், ஒரு பேங்க் மூலம் தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம என்ன சார் டிஜிட்டல் இந்தியா, மேட் இன் இண்டியா, மேக் இன் இண்டியா இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ எல்லா டிரான்சாக்ஷனும் த்ரூ என்ன பண்ணிகிட்ருக்குறோம், பேங்க் தான். அப்போ அந்த பேங்க்குக்கு என்ன பண்ணுது, சர்டன் அமௌண்ட் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் நம்ம பண்ணும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு சர்வீஸ் சார்ஜாக அவங்களுக்கு வந்து போயிடுது. ஸோ அதில் இப்போ இது மூலமாக கவர்மெண்ட்க்கு என்ன கிடச்சிட்ருக்கு, ஆட்டோமேட்டிக்கலி இன்கம் வந்து ப்ரொவைட் ஆகிட்டுருக்கு. இன்கம் தானாகவே என்னாகுது அப்படின்னா ஜெனரேட் ஆகிட்டுருக்கு. ஃபினான்சியல் ஹவுசஸ், ஓகே, ஃபினான்சியல் ஹவுசஸ் அது மூலமாக. அப்புறம் அதர் ஏஜென்சி சொல்கிற இன்சூரன்ஸ் கார்பரேஷன், இன்சூரன்ஸ் எல்லாம் எனக்கு என்ன பண்ணுறேன், எல்லாமே கண்டிப்பாக எவ்ரி டூ வீலர்ஸ் வாங்கினாலும் சரி ஃபோர் வீலர்ஸ் வாங்கினாலும் சரி எல்லாத்துக்குமே எனக்கு என்ன பண்ணுறேன், இன்சூரன்ஸ் போடுறோம். அந்த இன்சூரன்ஸ் வந்து எல்லா டைமையும் நம்ம அதை என்ன பண்ணுறோம், அதை கெயின் பண்ணிக்கிறோமா இல்லையே, எப்போ நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுதோ அந்த மாதிரி டைமில் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், இன்சூரன்ஸை வந்து கெயின் பண்ணுறோம். அப்போ அந்த ரெஸ்ட் ஆஃப் த அமௌண்ட்டெல்லாம் மிகப்பெரிய ஒரு இன்கமாக தான் கவர்மெண்ட் என்ன பண்ணிகிட்ருக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வர இன்கம் எல்லாமே என்ன வந்து சோசியல் அக்கௌண்டிங் அண்டு செக்டார்ஸில் வந்துடுது. ஓகேவா, ஸோ இந்த ஏஜென்சிஸ் மேர்லி ப்ரொவைட் ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸ். இந்த மாதிரி ஏஜென்சிஸ்லாம் யாருக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு அசிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னா ஃபர்ம்ஸ், என்டர்பிரைசஸ், அவங்களுக்கு தான், அந்த குடும்பம்னு சொன்னோம் இல்லையா அந்த ஃபர்ம்ஸுக்கு தான் வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகே, தேங்க்யூ.